ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம சேனலுக்கு ஒரு வேளை புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்சங்கில் 600 லிட்டரு சைடு பை சைடு ஃப்ரிட்ஜ். இது வந்து ஃபிசர் டச் மாடல். இது ட்வின் கூலிங் மாடலு. அதாவது ரெண்டு பக்கமும் வந்து நம்ம எப்படி வேணால் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ராப்ளம் என்னென்னா, கூலிங் வரல, கம்ப்ரஸர் வந்து ரன்னிங்கில் இருக்குன்றது வந்து சொன்னாங்க. அது வந்து அந்த பைப்பெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு டேப் போட்டிருக்காங்க. ஆனால் கேஸ் வந்து இல்லைன்றது வந்து கம்ப்ளைண்ட்டு. ஸோ எங்கேயோ லீக்கேஜ் இருக்குது. அது ஒரு வேளை உள்ள கூலிங் காயிலில் கூட லீக்கேஜ் இருக்கலாம். இல்லைனா அவுட்ரு வந்து கண்டென்சரில் வெளியில் எங்கன்னா லீக்கேஜ் இருக்கலாம். இல்லைனா இன்னர் கண்டென்சர் கூட லீக்கேஜ் இருக்கும். அது ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கே லீக்கேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த மெட்டீரியல் வந்து நம்ம மாற்றிட்டு நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். 600 கேஸ் இது, இன்வெர்டர் கம்ப்ரஸர்ன்றதுனால. இதில் வந்து போர்டு எல்லாமே நல்லாயிருக்கு, பிசிபி நல்லாயிருக்கு, அந்த ஃபேன் மோட்ரு A to Z எல்லாமே நல்லாயிருக்கு. கம்ப்ரஸர் கூட நல்லாயிருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து ஆன் பண்ணி செக் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கூலிங் காயில் வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஒரு வேளை உள்ளே எங்கேயாவது ஆயில் இருக்கான்னு வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ரன் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். 2 கூலிங் காயிலும் ரிமூவ் பண்ணியிருக்கு. மோஸ்ட்லி இந்த 600 லிட்டர் ஃப்ரிட்ஜு இந்த சைடு பை சைடில் வந்து மேக்ஸிமம் வந்து இன்னர் கண்டென்சர் வந்து அதிகமாக லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அது இந்த ஃப்ரிட்ஜுங்க வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் இல்லைன்னா வீடுக்கு உள்ளே எடுத்துகிட்டு போகிறப்போ அந்த சைடு இருக்கிற இடம் வந்து ரொம்ப டைட்டாக உள்ளே போகிறப்போ வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை டேமேஜ் ஆச்சுன்னா வந்து லீக்கேஜ் வரும். இன்னர் கண்டென்சர் அதிகப்படியாக வரும். இதில் காயில் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. 2 கூலிங் காயிலும் நல்லா இருக்குது. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் மேக்ஸிமம் வந்து 99% வந்து இன்னர் கண்டென்சர் தான் வந்து அதிகமாக லீக்கேஜ் வருது சைடு பை சைடு ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும். ஏதோ 1-2 வந்து ரேரு, கீழே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த அவுட்ரு கண்டென்சர் பைப்பு அந்த மாதிரி லீக்கேஜ் இருக்கிறது. ஸோ இப்போ வந்து ஃப்ரிட்ஜு வந்து 2 ஆன் பண்ணியிருக்கோம், ஆன் ஆகிடுச்சு. 2 வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்து 30 வருது, 30 டிகிரி இருக்குது. கம்ப்ரஸர் வந்து நம்ம ப்ரெஷர் செக் பண்ணுறோம். ஓகே, நல்லா இருக்குன்றதுனால நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து வெல்டிங் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்னர் கண்டென்சர்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்றதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து கண்டென்சரை வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். கீழே ஆல்ரெடி கண்டென்சர் இருக்குன்றதுனால இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 10 ரோ இருக்கிற 10 ரோ இருக்கிற கண்டென்சரை சரியாக போயிடும். நம்ம வந்து 12 போடுறோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்றதுனால. ஸோ அந்த கண்டென்சர் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த ஸ்டார்டிங் டிஸ்சார்ஜ் கிட்ட வந்து வெல்டிங் வைக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஆல்ரெடி கீழே இருக்கிற கண்டென்சர் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறோம். ஒரு வேளை அதில் வந்து ஆயில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு. ஆயில் கொஞ்சம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. துருப்பிடிச்சிருந்தால் தான் நமக்கு வந்து ப்ராப்ளம். ஆயில் இருக்குன்றதுனால ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆயிலுன்றது வந்து காமன் தான், அது இருக்கணும், கொஞ்சம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து துருப்பிடிச்சிட்ருக்கோம். புது ஃபில்ட்ரு போட்டாச்சு. கேப்லர் வந்து அதே கேப்லர் தான். ஒரு 1 ஃபீட் வந்து கொஞ்சம், அதாவது லென்த்து சரி போகலை அப்படின்றதுனால ஜாயின் பண்ணியிருக்கோம் 1 ஃபீட்டு. 3/6 வந்து 1 ஃபீட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கோம். அதுக்கு லென்த்து சரியாக போகலைன்றதுனால. மோஸ்ட்லி இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கு வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி அது வந்து ட்ரை ஆகிடும் அதிகமாக. அதனால் வந்து ஒரு கிளாஸ் ஆயில் வந்து டாப்அப் பண்ணுறோம். ஏன்னா அது ஆயில் செக் பண்ணல நம்ம. அதனால் இருந்தாலும் ஒரு வேளை ஆயில் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுனால ஒரு கிளாஸ் ஆயில் வந்து நம்ம டாப்அப் பண்ணுறோம். இதுக்கு வந்து செக்ஷன் ப்ரெஸ் பண்ணவே வேணாம், ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துக்கும். ஃபில்டரெல்லாம் வெல்டிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து செக்ஷன் வந்து ஒரு 2-3 டைம்ஸ் வந்து ஃப்ரெஷ் அவுட் பண்ணுறோம். ரொம்ப ஹார்டாக ஃப்ரெஷ் அவுட் பண்ணக்கூடாது. இன்வெர்டர் கம்ப்ரஸரு ஆஃப் ஆகிடும். ஓவராக எங்கேயாவது பிளாக் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வந்து கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகாது, ஆஃப் ஆகிடும்.
வெல்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து வேக்யூம் வச்சுட்டு கேஸ் சார்ஜிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். 600A கேஸ் இது. கேஸ் சார்ஜிங் நம்ம கொஞ்சம் நேரம் ஏற்றுனதுக்கப்புறம் வந்து நமக்கு இப்போ வந்து ஃப்ரீசரில் வந்து இந்த பக்கம் வந்து ஃப்ரிட்ஜு, இந்த பக்கம் வந்து ஃப்ரீசரு. அதாவது ரைட் சைடு ரெஃப்ரிஜிரேட்டர் வரும், லெஃப்ட் சைடு வந்து ஃப்ரீசர் வரும். ஃபஸ்ட்டு வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீசர்லாம் வந்து ஃபுல்லாக வரும். ஆனால் ஸ்டார்டிங் காயில் வந்து நமக்கு வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து ஸ்டார்ட் ஆகும். சின்ன காயில் வரும் இதுக்கு ரெஃப்ரிஜிரேட்டருக்கு. ஃப்ரீசருக்கு வந்து நமக்கு வந்து பெரிய காயில் வரும். நம்ம ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறப்போ நமக்கு வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் சைடு வந்து ஃபுல் ஐஸ் வந்துட்டுருக்கும். காயில் மொத்தம் நல்லா ஃபுல் ஐஸ் வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 10 மினிட்ஸில் நமக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த ஃப்ரீசர் சைடு வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து நமக்கு அந்த ஃப்ரீசர் சைடு வந்து ஐஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு 2 ரோ வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இன்னும் ஒரு 30 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல் ஐஸ் வந்து நமக்கு வந்துடும். காயில் மொத்தம் வந்து ஐஸ் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் வந்திருக்கு. ரிட்டன் பைப் வர அளவுக்கு நம்ம வந்து இன்னும் பேனல் வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து நமக்கு கூலிங் எல்லாமே வந்து மைனஸுக்கு வரணும். ஃப்ரீசரில் இது வந்து 0 PSI நம்ம வைக்கிற ப்ரெஷர் வந்து இதுக்கு. கண்டென்சர் ஹீட்டு எல்லாம் செக் பண்ணிக்கணும். பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. கண்டினியூ ரன்னிங் வைக்கிறோம் ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட. இப்போ வந்து நமக்கு வந்து பாக்ஸ் வந்து ஃப்ரீசரில் வந்து -20 இருக்குது. ஃப்ரிட்ஜ் சைடு வந்து வெறும் 6. இது நம்ம இந்த ரேஞ்ச் வந்தால் தான் நமக்கு வந்து கூலிங் வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.